கருப்பு கொண்டக்கடலை வச்சு சத்தான சுவையான குழந்தைகள் முதல் பெரியவர்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். 1/2 கப் கருப்பு கொண்டக்கடலையை தண்ணியில ஒரு வாட்டி அலசிட்டு 2 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு 7 ல இருந்து 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அந்த ஊற வச்ச கொண்டக்கடலையை லைட்டா இது மாதிரி நசுக்கி பார்த்தா கொஞ்சம் ஈஸியா நசுக்க முடியும். அப்பதான் அது வெந்து வரப்போ நல்லா சாஃப்டா இருக்கும். அடுத்தது அந்த ஊற வச்ச கொண்டக்கடலையை தண்ணியோட ப்ரெஷர் குக்கர்ல சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு மிதமான தீயில 4 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்க போறேன். 1 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு, காரத்துக்கு 1 பச்சை மிளகாய், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து தாளிப்பை ரெடி பண்ணி கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். குக்கர்லேருந்து ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆன பிறகு குக்கர் மூடியை திறந்துட்டு அதுக்குள்ளே இருக்க சுண்டலை எடுத்து கையில் நசுக்கி பார்த்தா இது மாதிரி ஈஸியாக நசுக்க முடியணும். அதாவது சாஃப்டாக இருக்கணும் அந்த சுண்டல். அப்போ தான் குழந்தைங்களும் பெரியவங்களும் நல்லா விரும்பி சாப்பிட முடியும். இப்போ நீங்கள் வேக வச்ச சுண்டல் இந்த அளவுக்கு வேகலைன்னா எக்ஸ்ட்ரா 2 விசில் விட்டு நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த பதத்துக்கு தான் வெந்து இருக்கணும் சுண்டல். தண்ணியை வடிகட்டிட்டு வெறும் சுண்டலை மட்டும் எடுத்துக்க போகிறேன். இந்த தண்ணியை வச்சு சென்னா ரசமும் வைக்கலாம். 1/4 கப் துருவிய கேரட், 1/4 கப் துருவிய மாங்காய், தாளிப்பை இதில் சேர்த்துடுறேன். சுண்டல் கூட இது எல்லாமே கலந்து விடணும். சுவையான மாங்காய் கருப்பு கொண்ட சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. எப்பவுமே குழந்தைங்களுக்கு வெறும் கருப்பு சுண்டல் மட்டும் கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இது மாதிரி மாங்காய் சேர்த்து கொடுக்குறப்போ அவங்க கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வந்த உடனே இது மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸோ ஹெல்த்தியாக நீங்கள் தரலாம். பெரியவங்களும் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.